ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மண்டே ஈவினிங் ரொட்டீன் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். மாறன் தூங்கி எழுந்ததுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷப் ஆக்கிட்டு கம்பு ராகி கூழ் தான் செஞ்சு கொடுத்துருந்தேன். கூழ் செய்கிறதுக்குள்ளேயும் ஒரு வழி ஆக்கிட்டாரு, கூழ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்து கொடுத்துருந்தேன். அழகாக எடுத்து சாப்பிட்டுட்டாரு. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்துட்டு கருப்பு சுண்டல் தான் அவிய போட்டிருக்கேன். அதை அவியறதுக்குள்ளே ஒரு ஸ்வீட் ஸ்நாக்ஸும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி மாவு, தேங்காய் பூ, நாட்டு சக்கரை போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து அதை குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி தட்டி எடுத்து பொரிச்சு கொடுக்க போகிறேன். இதே வந்து குலோப் ஜாமுன் டைப்பில் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா தேங்காய் பூ, அரிசி மாவு மட்டும் பிசைஞ்சு எடுத்து குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி எண்ணெயில் பொரிச்சு ஜீரா தண்ணியில் ஊற வச்சு கொடுத்தா சூப்பரான குலோப் ஜாமுன் ரெடி ஆகிடும். கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, குட்டி பையன் நீங்கள் செய்கிற வரைக்கும் அமைதியாக அழகாக இருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் இல்லை, அவனை வந்து குக்கிங்கில் வந்துட்டு இன்வால்வ் பண்ணிட்டோன்னா அவன் அழகாக அமைதியாக வந்துட்டு நம்ம பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு பேசாமல் இருப்பான். இல்லை அவனை வந்துட்டு கண்டுக்காமல் நம்ம மட்டும் வேலையை பார்த்துட்டு இருந்தால் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுவோம். அதனால் வந்துட்டு நான் எல்லா வேலையும் வந்துட்டு குழந்தைய வச்சுட்டு தான் செய்வேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் மாறின பார்க் கூட்டிகிட்டு போயிருந்தேன். அழகாக போய் அங்கே விளையாண்டுட்டு இருந்தார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்